திராட்சை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? திராட்சை வந்து பிடிச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஓகேவா? அடுத்தது ஆரஞ்சு பழம் இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் இருக்குது. அன்னாச்சி பழம் இருக்குது. அதுவும் பிடிச்சா சாப்பிடுங்க. இந்த திராட்சை பழம் எடுத்து ஒன்று ஒன்றா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? எல்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? நம்ம ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இதை நாங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கோம். ஓகேவா? யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சா வந்து பறித்து சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் எலுமிச்சங்காய் வச்சுருக்கோம். அடுத்தது இதில் ஒரு கவர் இருக்குது. பொட்டேட்டோஸ், டொமேட்டோ இருக்குது. இதில் வெஜிடபிள்ஸ், இது மாவு. அடுத்தது இது என்ன காய்? சுண்டைக்காய். இது வச்சுருக்கோம். இதில் என்ன இருக்குது? அதுக்கு க்ரீன் பச்சை மிளகாய். இதை பிடிக்குமா?